ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன் பைட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதாவது இந்த வாழைப்பூ பொரியல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்டோன் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்களும் இதை வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்துட்டு க்ளீன் பண்ணி அதில் ஒரு காம்பு மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு எடுத்து போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் அப்புறம் கொஞ்சம் உப்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இப்போ இதை வந்துட்டு நம்ம வேக வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் இது நல்லா இந்த மாதிரி வேக வச்சு இதை வந்துட்டு இப்போ வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிறவளுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ வந்துட்டு எப்பவும் போல் ஒரு வானலில் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அப்புறம் கொஞ்சம் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகா தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. அண்ட் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். கண்டிப்பாக இதை வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்ச அந்த வாழைப்பூவை வந்துட்டு இதில் போட்டுடலாம். நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டதுனால நான் போடலை. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாழைப்பூ போட்டு நல்லா வந்துட்டு இதை ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் இது வந்துட்டு குக் ஆனால் போதும். கொஞ்சம் சால்ட்டு பத்தலைன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வச்சோம். ஸோ அதனால் நீங்கள் பத்தலைன்னா வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் இன்னும் எக் உடச்சி ஊற்றினீங்கன்னா இன்னுமே வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதிலே வந்துட்டு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் வந்துட்டு 2 எக்கு ஃபைனலாக வந்துட்டு உடச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டு கொஞ்சமாக வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைப்பூ பொரியல் வந்துட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களுமே வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.